வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்னைக்கு நம்ம செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் டாபிக் தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். எதிலும் தெளிவு இல்லை என்றால் என்ன செய்வது? நீங்கள் தெளிவின்மை என்று ஏதோ ஒரு விடயத்தை கருதுகிறீர்கள் அல்லவா? அதை பற்றிய புரிதல் உங்களிடம் இல்லாத பட்சத்தில், மேலும் அதனை புரிந்து கொள்ள நீங்கள் எந்த முயற்சியும் எடுக்க தயாராக இல்லாத பட்சத்தில் இந்த தெளிவின்மையாது உங்களிடம் தொற்றுக்கொள்கிறது. பேச பேசத்தான் ஒரு மொழியை நாம் கற்க முடியும். படிக்க படிக்கத்தான் எந்த ஒரு விஷயத்தையும் நாம் அறிய முடியும். பழக பழகத்தான் எந்த கலையாக இருந்தாலும் அதில் நாம் கைதேற முடியும். அதே போன்றுதான் உங்களுக்கு தெளிவில்லை என்றால் நீங்கள் கருதும் விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்ள முதலில் முயற்சி செய்யுங்கள். அதை பற்றிய ஒரு புரிதல் உங்களுக்கு ஏற்பட்டுவிட்டாலே நீங்கள் நினைத்து பார்க்காத அளவுக்கு புதிய எண்ணங்கள் உங்கள் மனதில் தோன்றும். உங்களுக்கு உணர்வுகள் சார்ந்த விஷயத்தில் தெளிவில்லை, யாரிடம் எப்படி பேச வேண்டும் என்று தெரியவில்லை என்று கருதினால் அதற்கு மிகப்பெரிய அனுபவம் எல்லாம் தேவையில்லை. உங்களை பிறரிடத்தில் வைத்து பார்க்கும்போது மனப்பக்குவம் இருந்தாலே போதுமானது. எடுத்துக்காட்டாக, நீங்கள் ஒருவரை காதலிக்க விரும்புகிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். ஐயோ, எனக்கு காதலிக்க தெரியாதே, அதை பற்றி தெளிவு எனக்கு இல்லையே, நான் என்ன செய்வது என்று நினைத்தால் ஒன்றும் எடுபடாது. அதற்கு பதிலாக அவள் உங்கள் காதலி என வைத்துக் கொள்வோம். ஒரு பெண் உங்களை முழு மனதுடன் விரும்புகிறாள். அவளுக்கு நீங்கள் என்னவெல்லாம் செய்வீர்கள் என நினைத்து பாருங்கள். நிச்சயம் அவளை மகிழ்ச்சிப்படுத்த எதுவானாலும் செய்ய வேண்டும். அவளிடம் நம்மை அழகாக காட்டிக்கொள்ள வேண்டும். அவளிடம் சுக துக்கங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும். எந்நிலையிலும் அவளை கைவிடக்கூடாது. அவளுக்குரிய இடத்தினை நாம் அழிக்க வேண்டும். ஏனென்றால் அவளுக்கும் கனவுகள், கடமைகள் உண்டு. அவளிடம் ஆதிக்கம் செலுத்தக்கூடாது. அவளுக்கும் உணர்வுகள் உண்டு. ஏற்றத்தாழ்வு இல்லாமல் முதலில் அவளை ஒரு மனசியாக மதிக்க வேண்டும். என்னுடைய மொத்தமும் நீதான் என்று அவளை உணரச் செய்ய வேண்டும். நம்மை அவளுடைய நம்பிக்கையாக மாற்ற வேண்டும். இது போன்ற காதலிப்பது பற்றி நல்ல சிந்தனைகள் நமக்குள் ஏற்பட்டாலே அந்த உணர்வுக்கு உண்டான தெளிவினை நீங்கள் எளிமையாக பெற முடியும். உங்கள் தந்தையின் உணர்வறைய தந்தையாக மாறுங்கள். உங்கள் தாயின் உணர்வறைய தாயாக மாறுங்கள். அண்ணன், தம்பி, தங்கை, அக்கா, மாமன், மச்சான், சொந்த பந்தம், முதலாளி, தொழிலாளி, பணக்காரன், ஏழை, கீழ் சாதி, மேல் சாதி போன்ற அனைவரின் உணர்வறைய அவர்களாகவே மாறுங்கள். ஒரு நிமிடம் அவர்கள் இடத்திலிருந்து யோசித்து பாருங்கள். உணர்வுகள் சார்ந்து தெளிவானது அபரிமிதமாக கிடைக்கும். உறவுகளுக்குள் விரிசல் ஏற்படாது. உங்கள் எண்ணங்களில் அனைவரும் அழகாக தெரிவார்கள். இவ்வுலகை வழிநடத்த அது போதுமே, வேறென்ன வேண்டும்? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சோ இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோட நாளைக்கு பார்க்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுது உங்கள் ஹாசினி. டாடா, பபாய்.